ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல் SBS பனானாங்க. சம்பங்கிப்பூ விலை ரொம்ப கம்மியாக போகிறதுனால தோட்டத்தில் சம்பங்கிப்பூ எடுக்காமல் இருக்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்குறேங்க. இந்த மே மாதம் சம்பங்கிப்பூ சீசனுங்க. ஒரு மடங்கு பூ வந்துட்டு இருந்த இடத்துல பார்த்திங்கன்னா 2 மடங்கு 3 மடங்குன்னு பூ அதிகரிச்சிருச்சுங்க. இதனால் கம்மியாக போட்டவங்க பூ எடுக்காமல் விட்டுட்டாங்க. இந்த மே மாதம் 2025 பார்த்திங்கன்னா நிறைய நாள் 10 ரூபா, 5 ரூபா, 20 ரூபா இந்த மாதிரி விலை ரொம்ப கம்மியாக போயிடுச்சுங்க. இதனால் இந்த விவசாயி பார்த்திங்கன்னா பூ எடுக்காமல் 2-3 நாளாக எடுக்கிற கூலிக்கும் கூட பத்துறதில்ல தம்பி, எடுத்து என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எடுக்காமல் விட்டுட்டாருங்க. இப்படி சம்பங்கிப்பூ விலை பார்த்திங்கன்னா வருஷத்தில் 2 மாதத்துக்கு ரொம்பவுமே கடுமையாக விலை வீழ்ச்சியாக தாங்க இருக்குது. பூ வந்தால் விலை இல்லை, விலை இருந்தால் பூ வர்றதில்ல அப்படின்னு கஷ்டப்படுறாங்க. இப்படி விவசாயிக்கு பொருள் விளைஞ்சாலும் விலை இருக்கிறது இல்லைங்க. மாற்றம் வரும் அப்படின்ட்டு நம்பிக்கையோடு இருப்புங்க. தேங்க்யூ.